அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆஸ்துமா, வீசிங், காஃப். இந்த 3 இதுக்கும் இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாயிண்ட்டு. நான் ஒன்று சொல்லியிருக்கேன்ல, LU9 அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து த ஃபேஷியல் பராலிசிஸ்க்காக காஃப்காக சொல்லியிருக்கேன்ல, அந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் சேர்ந்து நம்ம பண்ணலாம். அதுக்கும் காஃப் கேட்கும், இதுக்கும் காஃப் கேட்கும். அதாவது 2 பாயிண்ட்டும் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து இந்த LU9க்கு கீழே 1 இன்ச்சு கீழே இந்த பாயிண்ட் இருக்குது. அதாவது நான் மேலே சொன்ன ஃபேஷியல் பராலிசிஸ்க்கு அடுத்த பாயிண்ட்டு 1 இன்ச்சு கீழே. 1 இன்ச்சு அப்படின்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் முதல் கோடு வரையிலும் இருக்கிறது தான் 1 இன்ச்சு. பாடி இன்ச்சுனா அதுதான். ஸோ இந்த பாடி இன்ச் 1 இன்ச்சுக்கு கீழே உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட் இருக்குது, ஆஸ்துமா, வீசிங், காஃப். இந்த இடத்துலையும் 1 நிமிஷம் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு எந்த அளவு ப்ரெஸ் கொடுத்தா உங்களால் தாங்க முடியுமோ அந்த அளவு கொடுக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ செய்கிறீங்கன்னா அவங்களால தாங்க முடிகிற அளவுக்கு தான் ப்ரெஸ் கொடுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. தொடர்ந்து கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த காஃப் வந்து மட்டுப்படுறது தெரியும், வீசிங்கும் குறையும், ஆஸ்துமாவும் அதே மாதிரி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்ட், இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு. ஃபார் சாதாரண கோல்டு காஃபுக்கு கூட இந்த பாயிண்ட் கேட்கும், சைனஸ்க்கு கூட இந்த பாயிண்ட் கேட்கும். இது வந்து ஒரு காற்று சக்தின்னு சொல்லுவாங்கள்ல, காற்று சக்தினால தான், அதுவோடைய மாசுபடுறதுனால தான் நமக்கு கோல்டு, காஃபு, ஆஸ்துமா, சைனஸ்ஸு, வீசிங்கு, காஃப் இதெல்லாம் நமக்கு வருது. இந்த காற்று சக்தியை சுத்தப்படுத்துறது தான் வந்து இந்த பாயிண்ட்டு. ஸோ இது ரெகுலராக தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இது வந்து அழுத்தம் கொடுக்கறது பார்த்து அழுத்தம் கொடுக்கணும், 1 நிமிஷத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து கொடுக்கும்போது, நீங்கள் வைக்கும்போது, உங்களுக்கு நீங்களே செய்யும்போது, யாருக்காவது செய்யும்போது உங்களுடைய மொத்த கான்சன்ட்ரேஷன் அதில் இருக்கணும், அந்த பாயிண்டில் இருக்கணும். அப்போ தான் இது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அந்த நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து லைட்டாக அதிர்வு இருக்கும். அந்த அதிர்வு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு கேட்குது அப்படின்னா, உங்களுடைய பாயிண்ட், நீங்கள் வைக்கிற பாயிண்ட்டு சக்ஸஸ் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அமைதியாக இருந்து மற்றவங்களையும் பேச விடாமல் அப்படியே ஃபுல் கான்சன்ட்ரேஷனை அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்து பாயிண்ட்டை டச் பண்ணுங்கள். அதே மாதிரி மனசளவில் எனக்கு இது சரியாகணும், இப்போ யாருக்கு நான் டச் பண்ணுறேனோ அவங்களுக்கு அது சரியாகணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் தாட் வச்சு நீங்கள் இந்த டச் கொடுக்கும்போது மேஜிக் மாதிரி இந்த பாயிண்ட் எல்லாமே வேலை செய்யும். இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். 5 வருஷமாக இதை நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸோ இது கண்கூடாக இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்கள், நடக்கிற பாயிண்ட்ஸு, யூஸ் பண்ணுற பாயிண்ட்ஸை தான் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். ரேர் பாயிண்ட்ஸு சொல்லலை, யூஸ் பண்ணுற பாயிண்ட்ஸை தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பாயிண்ட்டை கொடுக்கும்போது உங்களுடைய மொத்த கவனமும் அந்த பாயிண்டில் இருக்கணும். அந்த பாயிண்டில் லைட்டாக ட்ரிகரிங் இருக்கும், அதை நீங்கள் நோட் பண்ணணும். நான் எதுக்காக இந்த பாயிண்ட்டை டச் பண்ணுறேனோ அந்த ப்ராப்ளம் அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாசிட்டிவான தாட்டோட இந்த பாயிண்ட்டை நீங்கள் கொடுக்கணும். ஓகேயா?